Churchable VASEL mission number 415. நற்செய்தியின் திறவுகோல். அன்பு. பைபிளில் திருவிவிலியத்தில் அன்பை பற்றி ஒரு சில முக்கியமான நற்செய்தியை நாம் இன்றைய தினம் தர இருக்கிறோம். இது மிக மிக கவனமாக கேட்டு நாம் புரிந்து கொண்டால் நம் வாழ்க்கை சிறந்த முறையில் இருக்கும், நமது வாழ்வு செழிக்கும், நாம் கேட்கும் அத்தனை காரியங்களும் நடக்கும். அன்பு, அது எவ்வாறு அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இயேசு கிறிஸ்து யோவான் நற்செய்தியில் 16ஆம் அதிகாரம் இறைவசனங்கள் 27 முதல் 30 வரை கூறுவது என்ன என்று பார்ப்போம். 27. ஏனெனில் தந்தையே உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளார். நீங்கள் என் மீது அன்பு கொண்டு நான் கடவுளிடமிருந்து வந்தேன் என்று நம்புவதால் தான் தந்தையும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளார். நான் தந்தையிடமிருந்து உலகுக்கு வந்தேன். இப்போது உலகை விட்டு தந்தையிடம் செல்கிறேன். இதை கேட்ட அவருடைய சீடர்கள், இப்போதுதான் உருவகம் எதுவுமின்றி வெளிப்படையாக பேசுகிறேன். உமக்கு அனைத்தும் தெரியும். யாரும் உம்மிடம் கேள்வி கேட்க தேவையில்லை என்பது எங்களுக்கு இப்போது புரிகிறது. இதிலிருந்து நீர் கடவுளிடமிருந்து வந்தவர் என்பதை நம்புகிறோம் என்றார். அடுத்த பகுதி கீ காஸ்பல் லவ். யோவான் நற்செய்தி முக்கிய பகுதி அன்பு. 15வது அதிகாரம் இறைவசனங்கள் 7 முதல் 12 வரை. நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும். நீங்கள் மிகுந்த கனி தந்து என் சீடராய் இருப்பதே என் தந்தைக்கு மாட்சி அளிக்கிறது. என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன். என் அன்பில் நிலைத்திருங்கள். நான் என் தந்தையின் கட்டளைகளை கடைபிடித்து அவரது அன்பில் நிலைத்திருப்பது போல நீங்களும் என் கட்டளைகளை கடைபிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். மீண்டும் வாசிக்கிறேன். நான் என் தந்தை கட்டளைகளை கடைபிடித்து அவரது அன்பில் நிலைத்திருப்பது போல நீங்களும் என் கட்டளைகளை கடைபிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். என் மகிழ்ச்சி உங்களுக்குள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே இவற்றை உங்களிடம் சொன்னேன். நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை. தம் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை. நான் கட்டளையிடுவதையெல்லாம் நீங்கள் செய்தால் நீங்கள் என் நண்பர்களாய் இருப்பீர்கள். இனி நான் உங்களை பணியாளர் என்று சொல்ல மாட்டேன், ஏனெனில் தம் தலைவர் செய்வது இன்னது என்று பணியாளருக்கு தெரியாது. உங்களை நான் நண்பர்கள் என்றேன், ஏனெனில் என் தந்தையிடமிருந்து நான் கேட்டவை அனைத்தையும் உங்களுக்கு அறிவித்தேன். என் தந்தையிடமிருந்து நான் கேட்டவை அனைத்தையும் உங்களுக்கு அறிவித்தேன். நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன். ஆகவே நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொள்ள வேண்டும் என்பதே கட்டளை.
Breaking good news, Gospel of John. Keywords love. Chapter 16, verses 27 to 30. We are going to give you the above passage in English. Read it carefully. Listen it carefully. You can find the words, the same words given in this video is recorded in the description side. So that if you want to print it out, please do it. Subscribe if you like this video and share with others. Comment. If you subscribe, we will get continuation. In continuation, so many other important lessons and important question answers for TNPSC, UPSC, bank exam. This part is only breaking news. Now we will continue the passages. John about love. Chapter 16, verses 27 to 30. For the Father himself loves you because you have loved me and have believed that I came from God. I came from the Father and have come into the world. Again I am leaving the world and I am going to the Father. His disciples said, Yes, now you are speaking plainly, not in any figure of speech. Now we know that you know all things and do not need to have anyone question you. By this we believe that you came from God. This is 31, verse 31. Jesus answered them, Do you now believe? Okay. The second part of the same Gospel John, keywords love. Chapter 15, verses 7 to 12. Take it grant, all these important chapter verses are very, very important. You should think and you should contemplate all these things. How can we use and utilize in our way of life? Okay. Now I start the verse 7. John 15. If you abide in me and in my words abide in you, ask for whatever you wish, it will be done for you. My Father is glorified by this, that you bear much fruit and become my disciples. As the Father has loved me, so I have loved you. Abide in my love. If you keep my commandments, you will abide in my love, just as I have kept my Father's commandments and abide in his love. I have said these things to you so that my joy may be in you, and that your joy may be complete. This is my commandment, that you love one another as I have loved you. No one has greater love than this, to lay down one's life for one's friends. Very important points. You just remember and recollect all these words once again repeatedly, so that you will be perfect in your way of life. Thank you.